வெல்கம் டு கிச்சன் ஸ்பார்க். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, காளான் பெப்பர் ஃப்ரை பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் இந்த நல்ல சைட் டிஷ்ஷுங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தான் தேவைப்படும், சீக்கிரமாகவே செஞ்சுக்கலாம் இந்த காளான் பெப்பர் ஃப்ரை. ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம எப்படி ரொம்பவும் டேஸ்ட்டாக இந்த காளான் பெப்பர் ஃப்ரை செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துகிட்டு நான் அடுப்பில் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு தாளிச்சிக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பு 1 டீஸ்பூனும் உளுந்தப்பருப்பு 1 டீஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் பாருங்கள், ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கொத்து கருகாப்பிலை இலைங்க. அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. இதையை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸோ நல்லா வதங்கட்டும் வெங்காயம். பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருலாங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எண்ணெயில் வதங்கினா தான். ஸோ நல்லா வதங்கட்டும். பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். முழு சோம்பாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உங்களுக்கு நம்ம போடுற பெப்பர் கூட. ஸோ நீங்கள் முழுசாக பிடிக்காது அப்படின்னா இடித்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி வதக்கி விட்டாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு நான் காளான் எடுத்துருக்கேங்க. அதாவது ஒரு பேக்கெட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்ற அவசியம் இல்லைங்க. இது கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஸோ அடுப்பு மீடியமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்க போகிறோம் நம்ம இப்போது. ஸோ அதுக்காக ஒரு தட்டம் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் மீடியமாக இருக்கட்டுங்க அடுப்பு. ஸோ மீடியம் இதிலே வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. காளானுக்கு நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இருந்தாலும் பாருங்கள் நல்லா கொதித்து தண்ணி விட்டு வந்திருக்கு உங்களுக்கு. காளானும் கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா 1 டீஸ்பூன் ஜீரகத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் எடுத்துக்கலாங்க. நம்ம காரம் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ பெப்பர் இது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு காரமாலாம் இருக்காது. ஸோ அதனால் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் அடுப்பை சிம்லேயே வச்சிடலாங்க. சிம்லேயே வச்சுட்டு இப்போ நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றவே அவசியம் இல்லை. ஸோ இதுலேயே உங்களுக்கு சிம்மில் இருந்ததுனாவே லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த பெப்பர் போட்டிருக்கிறனால ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி உங்களுக்கு அப்பா நல்லா வாசனையாக இருக்குதுங்க. உங்களுக்கு காளான் பெப்பர் ஃப்ரை அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனை பெப்பரோடு இருக்கிறனால சூப்பராக இருக்குங்க. இது ஒயிட் ரைஸுக்கு பெனஞ்சு சாப்பிட்டாலுமே இந்த பெப்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும், காளான் பெப்பரு. 2வது சப்பாத்திக்குமே நல்லா சைட் டிஷ்ஷுங்க. ஸோ பாருங்கள் நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாக காளான் வெந்ததுனால சீக்கிரமாகவே நம்ம காளான் பெப்பர் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை சர்வ் பண்ணுறதுக்கு தயாராகிடுச்சு. ஸோ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காளான் பெப்பர் ஃப்ரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சும்மா சாப்பிட்றதுக்கு கூட நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி காளான் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு திரும்ப திரும்ப செய்யணும், திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணும். ஸோ ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கிச்சன் ஸ்பார்க் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாங்க நாளைக்கு இன்னொரு வீடியோவில். அது வரைக்கும் நன்றி. Thanks for watching.